हाई फ्रेंड्स वेलकम टू माय चैनल लेट्स प्ले ड्रीम लवर तमिल इनकी नम्म वीडियो एंद मैच पत्ती डिस्कस पन्न पोरोना इस्लामाबाद यूनाइटेड वर्सेस कराची किंग्स ड्रीम लवर प्रेडिक्शन पाक्क पोरोम सो नम्मलो यूट्यूब चैनल पुदुसा इरुंदींगना मरक्काम नम्मलो यूट्यूब चैनल सब्सक्राइब पण्णिक्कोंगे अप्पडिये बेल आइकॉन क्लिक पण्णिक्कोंगे अप्पदान ना पोडक्कूडिय वीडियोक्कल नींगा मरक्काम पार्क्क मुडियुम अद्क पाती टेलग्राम चेनल इनमें जॉन पड़ेना मरकाम जॉन पड़को रोमे यूस्फुलाकूर टेलग्राम चेनल फ्री चेनल नम्बर चेनल एंसु वांग पड़े चेनल को मरकाम टेलग्राम चेनल जॉन पड़को लिंक वो डिस्क्रिप्शन लास्ट फाइव मिनट्स वो टीमें कोवे मरकाम जॉन पड़को सो इनकी मैच पाती इस्लामाबाद कराची मैच सो इत फर्स्ट वो मैच डीटेलस पी पाँ अदक प्लेइंग 11 स्मॉल लीग ग्रैंड लीग पाँ पाकल फर्स्ट पाती मैचो टाइप अब किस्क मैच अब तोदी ऐटीन कैप्टन वैस कैप्टन चॉइस वो कुछ नया पे कुमारी मैच वो कुछ रिस्क अभी ऐन नम्बरकूर कैप्टन वो अवट आपरकू कैप्टन अड़क्रे ना वापो ना कैप्टन वैस कैप्टन चायक मैच अब अदक पाती इन्वेस्ट वो नूर रूप वाक पड़ाले मैच की ने पाती रे पीएसएल मैच रेच मैच वो केवल लास् और मैच वो अल्ट्रा क्लीनशिप फर्स्ट मैच वो लास् रहा मैच वो अल्ट्रा क्लीनशिपा नहीं करेक्टा प्ले पड़ी सो लीग जॉन पड़ान पाती थ्री मेंबर्स लीग जॉन पड़ा उ रोमे यूस्फुला मैच पर टीम सेट पड़पर सो फर्स्ट वो इस्लामाबाद प्लेइंग 11 पाकल अद्क मना ग्रउंड एवरेजान स्कोर अब कूती एलुदे नूती अरुद ग्रउंड एवरेजान स्कोर अद मट सेम ग्रउंडमे यूस पड़ा नम्बर डी पिचुक और रे मूँ निम्सम वस्ट पड़ा सो ग्रउंड एवरेज पाती नूती एलुदे नूती अरुद ग्रउंड वो रोम लो स्कोर पोगा रोम हई स्कोर पोगा इत आवरेजान नेकूट एल मैचमें ओर नेरी वो इतना पिच रिपोर्ट नम्बर पासीबन पाकल इस्लामाबाद पर कवाजा मुंड्रा ओपनिंग लास्ट मैच वो कवाजा वो डु नम एमारी कवाजा वो अड़ता भयंकर आड़वर अंत मुन ताँडो इे प्ले बैटिंग स्ट्रे सो लास्ट मैच पर डे अवटा मोस्टा एलोमें पिक पड़ा कवाजा पर प्रच्न को मुंड्रोवल वो ने वो आड़े इनकी वो आड़े नया चांस कवाजा इनकी आडर नया चांस अपी नसीर वन डन बैट्समें ओर आवरेजान प्लेयर सो नीम वो बैटिंग वो रोमे वीका कवाजा मुंड्रो अड़ता अंत टीम विन पड़ा इलेना तोत्तरा तरान प्लेयर कूड़ा टीम कीम जस्ट पांग गप्तिलु बाबर असाम वाल्टन तिसरबेर्रा नजीबुल्ला सो ओर नल न्लेयरसा आना इं पाती अंदर कवाजा मुंड्रो तवरे वे यारमें और निदान आड़क प्लेयर्स टीम वो बैटिंग वो रोम वीका नालाव यार पाती टू डन यार पाती टेलट सो इवट वो और अड्वाटेजना रे ओवर बउली पड़ा वायप बउली पड़े अभी वो बउली पड़े को वायपो अदी सडाफान मुख्य प्लेयर बैटिंग बउलीकूर प्लेयर सो कंपा सडाफान वो नम्बर कैप्टन वैस कैप्टन चॉइस वो यूस पड़ला आना वो और इतकूँ पर्फॉम पड़ा अदा इच्न बैटिंग पड़ा बउली पड़ा लास्ट मैच पर वस्टा सोलह सडाफान इतनी रिस्कान पिका डबल आप्शन कैप्टन वैस कैप्टन पड़े योजना सो अद पाती अहमद सो इवर लास्ट मैच ये कुछ आड़कोड़ा अगर मुंदर मैच ओर ना आड़कोड़ा असुक अद पाती असीफ अली ना ऐसा सुन न्लेयर आना इशन सर आना लास्ट मैच वो पाती रनमो अड़ता भयंकर इवरा लास्ट मैच वो ओर केवल स्कोर ना स्कोर मूव पड़ा असीफ अली इत इंपार्टो बउली आप्शन अद्त नालूमे बउली आप्शन पाती वाशिमे मूसा अहमद कानु नालू पेरमें बउली वो नालूर पड़ा कंपा
இதில் பார்த்தீங்கன்னா வாசிம் 4 ஓவர் போடுறாரு, மூசா 4 ஓவர் போடுறாரு, ஃபாஹிம் அகமட் 4 ஓவர் போடுறாரு, கான் வந்து 2 ஓவர் தான் போடுறாரு, சடாஃப் கான் வந்து 4 ஓவர் போடுறாரு, டேலட்டுக்கு 2 ஓவர் கொடுக்குறாங்க. ஒருவேளை மூசாவுக்கு கூட 3 ஓவர் கொடுக்கலாம், நேற்று கூட அப்படி தான் கொடுத்தாங்க, 3 ஓவர் கொடுக்கலாம், இவருக்கும் 3 ஓவர் கொடுக்கலாம், அங்கே 2 ஓவர் கொடுக்கலாம் அப்படி கூட இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஆனால் டேலட் வந்து பவுலிங் பண்ணுறாரு. ஸோ இதில் பெஸ்ட்டு பவுலிங் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாசிம் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டண்டான பவுலர், கொஞ்சம் நல்லாவே பண்ணிகிட்ருக்காரு வாசிம் வந்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சடாஃப் கானே நம்ம பிக் பண்ணிட்டோனாலே நமக்கு போதும், இந்த டீம்லேருந்து பவுலிங் அந்த லெவலுக்கு வேறு யாருமே ஒழுங்காக பண்ணுறதில்ல. ஸோ 4 ஓவர் டேலட்டையும் பிக் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும், ஏன்னா பவுலிங் பண்ணுறாரு அதனால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். ஸோ பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் சடாஃப் கான் வாசிம் ரெண்டு பேரே கவர் பண்ணாலே நமக்கு வந்து 8 ஓவர் பவுலிங் பண்ணக்கூடிய பிளேயர்ஸ் நம்ம கையில் இருப்பாங்க, டேலட் எடுத்தோன்னா 10 ஓவர் இருப்பாங்க, பேட்டிங்கும் ஒரு நல்ல பேட்டிங் கிடைச்ச மாதிரி இருக்கும். ஸோ அதனால் டீம் எப்படி வெயிட்டாக க்ரியேட் பண்ணலாம். ஸோ இதுதான் இஸ்லாமாபாத்தோட பிளேயிங் 11. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கராச்சி கிங்ஸோட பிளேயிங் 11 பார்த்துடலாம். ஓப்பனிங் பொறுத்த வரைக்கும் பாபர் அசாமும் சர்ஜில் கான் தான் ஓப்பனிங் இறங்குறாங்க. பாபர் அசாமை பற்றி சொல்லவே தேவையில்லை, எல்லா மேட்சுமே பயங்கரமாக ஆடுறாரு. ஒரு மேட்சாச்சும் மிஸ்டேக் பண்ணுவார் அப்படின்னு நினச்ச வாய்ப்பே இல்லை, எல்லா மேட்சுமே பயங்கரமாக ஆடி கொடுக்குறாரு. ஸோ கண்டிப்பாக எல்லாரோட கேப்டனும் இவர் தான். ஸோ பிரச்சனையே கிடையாது, பாபர் அசாம் டக்கில் அவுட் ஆனால் கூட பரவாயில்ல, நம்மளோட ஆப்பனண்ட் இப்போ 4 மெம்பர் லீக் ஆனால் கூட அந்த 4 பேருமே கேப்டனாக தான் ட்ரை பண்ணியிருப்பாங்க, அதனால் பிரச்சனையே கிடையாது. பாபர் அசாம் அடித்தாலும் சரி அடிக்காட்டினாலும் சரி ஒரு யூஸ் கிடையாது நமக்கு. ஸோ சர்ஜில் கானை பொறுத்த வரைக்கும் நல்ல பிளேயர், லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன், நல்லா அதிரடியாக விளையாடக்கூடிய பிளேயர், மாற்ற அன்னைக்கு சிக்கிச்சு அவ்வளோதான், பயங்கரமாக அடிச்சு விடுவார் அந்த மாதிரி பிளேயர், இல்லைனா கவாஜா மாதிரி தான் டக்கில் கூட அவுட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கப்தில், கப்திலை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து நியூசிலாந்துக்கு ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக இறங்கி ஆடுவார், ஆனால் இங்கே வந்து ஒன் டவுன் இறங்கி ஆடுறாரு. ஸோ அதுவே அவருக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட் தான். ஸோ ஆனால் இருந்தாலும் கப்தில் வந்து ஒரு பெரிய லெஜண்ட் பிளேயர்னு சொல்லலாம், நல்லாவே ஆடுவார். ஒரு மேட்ச் கண்டிப்பாக 100 ரன் அடிப்பார், இல்லைனா அட்லீஸ்ட் ஒரு 50க்கு மேலேனாச்சும் ஸ்கோர் கண்டிப்பாக ஸ்கோர் பண்ணுவார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நஜிபுல்லா, ஆப்கானிஸ்தான் பிளேயர், நல்ல பிளேயர் தான், ஓரளவுக்கு நல்லா டீசெண்டாக ஸ்கோர் பண்ணக்கூடிய ஒரு பிளேயர். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வால்டன், விக்கெட் கீப்பர், கிடைச்ச அன்னைக்கு விட்டு வெளுத்து மேய்வார் அப்படிப்பட்ட பிளேயர் தான், வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர்னாலே அப்படி தான், நம்பவே முடியாது, அடிக்கிற அன்னைக்கு எங்கிட்டோ போயிடும் ஸ்கோர், அந்த மாதிரி பிளேயர். அப்புறம் பார்த்தீங்கன்னா டிசேர பெரரா, டபுள் ஆப்ஷன் இருக்கக்கூடிய பிளேயர், பேட்டிங்கும் இருக்குது பவுலிங்கும் இருக்குது, கண்டிப்பாக 4 ஓவர் பவுலிங் பண்ணுறாரு, ரொம்பவே முக்கியமான ஆப்ஷன் கேப்டன் வைஸ் கேப்டனுக்கு, ஜிஎல்ஆர் இருந்தாலும் சரி எஸ்எல்ஆர் இருந்தாலும் சரி ரொம்பவே முக்கியமான பிளேயராக இருப்பார். இமட் வாசிம் அதே மாதிரி தான், பேட்டிங் இருக்குது பவுலிங் இருக்குது டபுள் ஆப்ஷன், பேட்டிங்கும் பண்ணுறாரு, ஆனால் பேட்டிங் வந்து சொன்ன மாதிரி நல்லா பண்ண மாதிரி தெரியல, ஓரளவுக்கு தான், பவுலிங்கும் ஒரு விக்கெட் அந்த மாதிரி தான் எடுக்கிறாரு இமட் வாசிம். ஆனால் இருந்தாலும் ஏதாச்சும் ஒன்றில் வந்து பாயிண்ட் வாங்கி கொடுத்து நமக்கு வந்து ட்ரீம் லெவனை பொறுத்த வரைக்கும் பாயிண்ட் வாங்கி கொடுக்குறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா அக்ரம் நல்ல பவுலர், அப்புறம் பார்த்திங்கன்னா மக்சூட், ஸோ இவருமே நல்ல பவுலிங், நல்லா எல்லா மேட்சுமே விக்கெட் ஸ்கோர் பண்ணிட்டு தான் இருக்கார். அப்புறம் பார்த்திங்கன்னா ஆமீர் என்னோடய ஃபேவரட் பவுலர், அப்புறம் பார்த்திங்கன்னா இக்பால், ஸோ இவரும் நல்ல பவுலர் தான். ஸோ பார்த்தீங்கன்னா 4 பவுலிங் வந்து கரெக்டாக வச்சுருக்காங்க, இமட் வாசிம் திசேர பெரரா இவங்க வந்து அடிஷ்னலாக வச்சுருக்காங்க. யாராச்சும் ஒருத்தருக்கு வந்து ஒருவேளை திசேர பெரரா 3 போடலாம், இமட் வாசிம் 3 போடலாம், இக்பால் 3 போடலாம், இவங்க வந்து எல்லாருமே கரெக்டாக 12 ஓவர் போடலாம், கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த 6 பிளேயரில் சேஞ்ச் பண்ணி தான் பவுலிங் பண்ணுவாங்க. ஆனால் கண்டிப்பாக ஆமீருக்குலாம் 4 ஓவர் இருக்கும், மக்சூட்டுக்கும் 4 ஓவர் இருக்கும், அப்புறம் பார்த்திங்கன்னா திசர பெறாவுக்கு 3 ஓவர் கண்டிப்பாக இருக்கும், இமட் வாசிமுக்கு 4 ஓவர் கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது, அப்படி இல்லைனா 3 ஓவர் கொடுத்துட்டு இவருக்கு 2 ஓவர் கொடுக்க கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் பவுலிங்கில் வந்து ஒரு கொஞ்சம் ஓவர் கம்மி பண்ணி இன்னொரு ஆளுக்கு அதிகப்படுத்துகிற வாய்ப்பு இருக்குது. அன்றைக்கி யாருக்கு நல்லா பவுலிங் ஏற்படுதோ, இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து திசர பெரரா வந்து 1st ஓவர் போடுறாரு நாளைக்கு இன்றைக்கி, அப்போ வந்து 1st ஓவர்லேயே ஒரு 18 ரன் அப்படி கொடுத்தாருன்னா 2வது 1 ஓவர்லேயே ஸ்டாப் பண்ணுறது கூட வாய்ப்பு இருக்குது. அதே தான் 1st ஓவர்லேயே 5 ரன் கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்தால் கண்டிப்பாக 4 ஓவர் போடுறது கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் பெர்ஃபார்மெண்ட்டார்னால் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுதான் கராச்சி கிங்ஸோட பிளேயிங் 11. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்மால் லீக்கில் யாரை கேப்டனாக போட்டால் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாபர் அசாம், திசர பெரரா, அதாவது கராச்சி கிங்ஸ்லேருந்து இந்த ரெண்டு பேரையும் நான் சஜஷன் கொடுக்குறேன். அதாவது பாபர் அசாம் வந்து நல்லா ஆடுவார் கண்டிப்பாக, கேப்டன் எல்லாருக்குமே, வைஸ் கேப்டன் நம்ம திசர பெரரா ட்ரை பண்ணால் அவருக்கு வந்து பேட்டிங்கும் இருக்குது பவுலிங்கும் இருக்குது, ஒருவேளை நல்லா பவுலிங்கும் நல்லா விக்கெட் எடுக்கிறாரு அதனால் சொல்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா சடாஃப் கான், இந்த டீம் இஸ்லாமாபாத்லேருந்து சடாஃப் கானை ட்ரை பண்ணலாம், அவருக்கும் பேட்டிங்கும் இருக்குது பவுலிங்கும் இருக்குது, 2 டவுன் இறங்குறாரு, அது ஒரு அட்வான்டேஜ்,
கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிறவங்க, நம்ம டீம் எப்போவுமே ரிஸ்க்காக தான் ப்ரோ இருக்கும் அப்படிங்கிறவங்க வந்து முன்ரோவை வந்து நீங்கள் தாராளமாக வைஸ் கேப்டனாக ட்ரை பண்ணலாம். கேப்டனாக ட்ரை பண்ணவே கூடாது, கேப்டன் வந்து ஒரே ஆள் தான் பாபர் அசாம் மட்டும்தான். வைஸ் கேப்டன் வந்து பார்த்திங்கன்னா முன்ரோவை கூட நீங்கள் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிறவங்க ட்ரை பண்ணலாம், ஒருவேளை ஒரு 50 கூட அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் இந்த 4 பிளேயர் தான் ஸ்மால் லீக்குக்கான பெஸ்ட்டு கேப்டன் வைஸ் கேப்டன் இன்றைக்கு மேட்சை பொறுத்த வரைக்கும். ஒருவேளை இம்மட் வாசிமை கூட நீங்கள் வந்து ஸ்மால் லீக்கில் ஆட் பண்ணிக்கலாம், ஆனால் நான் இம்மட் வாசிமை வந்து கிராண்ட் லீக்கில் கொடுத்துருக்குறேன். ஸோ பார்த்தீங்கன்னா கிராண்ட் லீக்கை பொறுத்த வரைக்கும் டேலண்ட்டு, ஏன் டேலண்ட் அப்படின்னு சொல்கிறேன்னா 2 டவுன் இறங்குறாரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா 2 ஓவர் பவுலிங் பண்ணுறாரு. ஸோ 2 ஓவர் பவுலிங் பண்ணுறதுல 1 விக்கெட் எப்படியோ எடுத்துட்டாரு அப்படின்னு வைங்க, பேட்டிங் பண்ணி 1-20 ரன் அடிச்சிட்டாரு அப்படின்னு வச்சா கூட நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 பாயிண்ட்டு 25 பாயிண்ட்டு, ஸோ மொத்தத்தில் நமக்கு 55 பாயிண்ட்டு வந்துடும். எல்லாம் பிளேயிங் 11, 4, 6 எல்லாம் சேர்த்து 55 பாயிண்ட் வந்துடும். ஸோ பெர்சன்டேஜ் வந்து ரொம்ப கம்மியாக பிக் பண்ணியிருக்காங்க. ஸோ டேலண்ட்டை வந்து கிராண்ட் லீக்கில் வந்து நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அகமேடு, ஃபாம் அகமேடு. ஸோ இவரை ஏன் சொல்லியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விக்கெட் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இவர் பால் வந்து பயங்கரமாக டேர்ன் ஆகும் திடீர்னு, அதாவது என்னாலும் டேர்ன் ஆகாது, பிபிஎல்லை பொறுத்த வரைக்கும் பயங்கரமாக திடீர்னு டேர்ன் ஆகும். ஸோ அந்த டைமில் ஒருவேளை 3 விக்கெட்டு இல்லைனா 2 விக்கெட் ஸ்கோர் பண்ணால் கூட நமக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருப்பார். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா கப்தில், ஏன் கப்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் சொன்னேன் ஒரு நாள் 50 இல்லை 100 அடிக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது அப்படின்னு, அது இன்றைக்காக கூட இருக்கலாம் கப்தியை பொறுத்த வரைக்கும். ஸோ கப்தியில் வந்து கண்டிப்பாக நல்ல பிளேயர், கிடைச்ச அன்னைக்கு வெளுத்து வாங்கிடுவார், எப்படிப்பட்ட பிளேயர்னு உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால் கப்தில்னு சொல்லியிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இம்மட் வாசிம் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பேட்டிங்கும் இருக்குது பவுலிங்கும் இருக்குது, அதே சேம் கான்செப்ட் தான். பேட்டிங்கில் ஒரு ஏதோ டாப் ஆர்டர்ஸ் அன்னைக்கு மாதிரி டப்பு டப்புன்னு சர்ஜில் கான், கப்தில், அப்புறம் நஜிபுல்லா, வால்டன் எல்லோரும் அவுட் ஆகிட்டாங்க அப்படின்னா இம்பட் வாசிம் தான் நின்று ஆடணும். ஸோ நின்று ஆடி 1-20 ரன் 1-2 விக்கெட்டு ஸ்கோர் பண்ணால் கூட 50 பாயிண்ட்னா கூட 70-80 பாயிண்ட் வாங்கி கொடுத்துருவாரு ஸோ இம்பட் வாசிம். ஸோ அதனால் நம்ம வந்து இம்பட் வாசிமையும் கிராண்ட் லீக்கில் தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஸோ இதுதான் இன்றைக்கு மேட்சுக்கான ப்ரெடிக்ஷன், இஸ்லாமாபாத்துக்கும் கராச்சி கிங்ஸுக்கும் உள்ள ப்ரெடிக்ஷன். ஸோ கண்டிப்பாக இந்த இதை பார்த்துக்காங்க, இதுதான் ரொம்பவே முக்கியமானது, இதை பார்த்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நேற்று 2 மேட்ச் நடந்தது, ரெண்டுமே 1 அல்ட்ரா கிளீன்ஷிப், 1 வந்து லாஸு, ஓப்பனாக சொல்லிடுவேன், லாஸுனால் நம்ம சேனலில் லாஸுன்னு சொல்லிடுறது தான். ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுட்பால் வந்து 3 மேட்ச் கவர் பண்ணோம், 3 ஆவரேஜான வின்னிங் தான். ஸோ யாரெல்லாம் விஷன் லெவனில் லீடர் போர்ட் ரேங்கிங் ட்ரை பண்ணுறீங்கன்னு தெரில, நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நான் வந்து இப்போதைக்கு 7 மேட்ச் முடிஞ்சிருக்கு. ஸோ 7 மேட்ச் முடிவில் வந்து 13வது ரேங்கில் இருக்கேன். ஸோ பார்ப்போம், ஹோப் பெஸ்ட்டு. ஸோ கடைசி வரைக்கும் ட்ரை பண்ணி பார்ப்போம் எந்த ரேங்க் வரும் அப்படிங்கிறத. ஸோ நீங்களும் விஷன் லெவன் ஆப் டவுன்லோட் பண்ணலாம், லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்மளோட சேனலை ரெஃபர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.